சிஎஸ்சி ஆட்டோ கன்சல்டிங்கோட சிறப்பு அம்சங்களை பற்றி பார்க்க போகிறோம். இவங்க ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்வாங்க. ஆல் ஓவர் இந்தியா இன்சூரன்ஸ் போட்டு தராங்க. வண்டிக்கு எந்த வண்டிக்காக இருந்தாலும் ஃபைனான்ஸ் போட்டு தராங்க. ஃபார் மோர் டீட்டெயில்ஸ் கான்டாக்ட் 9361175675. வெப்சைட் லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த லிங்கை விசிட் பண்ணி பாருங்கள். அசை தோசை அப்பளம் வடை ஆசைப்பட்டத புத்தி ஒன்று போய் போதாது டோய் சொத்தை எழுதி ஹாய் ஹலோ வணக்கம். இது உங்கள் எக்ஸ்பிரஸ் தமிழன். நம்ம சேனலில் சேல்ஸ் கரண்ட் எல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் ஃபஸ்ட்டு இருக்கிற நம்பர் சேனல் நம்பர், கீழே இருக்கிற நம்பர் வண்டி ஓனர் நம்பர். கீழே இருக்கிற நம்பர் டெலிட் ஆகுதுன்னா வண்டி சேல் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். கேரளாவில் சேல்ஸ் இருக்கிற வண்டியை போடலான்னு சொல்லி ஆன்லைன் கேரளான்னு ஒரு சேனலை க்ரியேட் பண்ணியிருக்கோம். அந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் மை ட்ரீம் சேனல்னு ஒரு லிங்கு கொடுத்துருப்பேன். அந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி நம்ம சேனலில் சேல்ஸ் வந்துருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா 10 wheel அசோக் லேலாண்ட் லாரி. இந்த வண்டியை பற்றிய முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். இந்த வண்டி 2006 மாடல். எஃப்சி இன்சூரன்ஸ் டேக்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்குது. 4 டயர் ஒரிஜினல், 6 டயர் ரீபில்ட். எல்லாமே 80 to 90% இருக்குன்னு சொல்கிறாங்க. வண்டிக்கு 6 லட்சம் ரூபாய் தான் ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்காங்க. வண்டி ஈரோட்டில் இருக்குது. சிங்கிள் ஓனர்கிட்ட தான் வண்டி இருக்குது. இந்த வண்டியை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதேபோல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற சேனல் கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் நம்ம வேர்ல்ட் இன்ஃபோ தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். Thank you.